ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வில்லேஜ் கிட்ஸ் சேனல் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பிரெட் ஆம்லேட் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் 5 minutes. தேவையான பொருள் பிரெட், சர்க்கரை, முட்டை. நான் முதல்ல ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். பத் ஐயோ உடச்சி ஊற்றுற முட்டையை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை, கிலோ அடுப்பு நான் தோசை தவா வச்சுட்டேன். ஆயில் லைட்டாக ஊற்றிட்டு வச்சுருக்கேன். நான் போட்டுக்கலாம். ப்ரெட் எடுத்து லைட்டாக டிப் பண்ணி வந்து நம்ம பொறுமையாக பேனில் வைக்கலாம். இப்போ வந்து நம்ம சைடில் நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இது திருப்பி போட்டுக்கலாம். இதை நீங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், டிஃபனாகவும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்.